சீரியஸான ஒரு புது டாக்ஸ் கொண்டு வர போயினோம், ரெயின் டாக்ஸ், மழை வரி. இன்றைக்கு ஏப்ரல் 1 தான். ஆனால் இது வந்து ஏப்ரல் ஃபூல்ஸ் ஜோக் இல்லை. என்னென்னு இந்த டாக்ஸ் வேலை செய்யும் என்றால், உங்களோட ப்ராப்பர்ட்டியில் எவ்வளோத்துக்கு ஹார்ட் சர்ஃபேஸ், தண்ணி கீழே போயிடாத அளவுக்கு இருக்கிற சர்ஃபேஸ்கள், உதாரணத்துக்கு டிரைவ்வே, பேமெண்ட், இன்டர்லாக்கிங், எவ்வளோ கூட அந்த சர்ஃபேஸ்கள் கவர் பண்ணி இருக்கிறீங்களோ அதுக்கு உங்களுக்கு கூட டாக்ஸ் பே பண்ணணுமா. ஏன்னா அப்படி என்றால் அந்த சர்ஃபேஸ் உள்ள தண்ணீர் வந்து ட்ரைனேஜுக்கு இல்லை, சுவேஜுக்கெல்லாம் போகும். அந்த சுவேஜ் சிஸ்டம், ட்ரைனேஜ் சிஸ்டத்தை ஹேண்டில் பண்ணிடலாமல் இருக்கா. மற்றது இப்படி என்றால் உங்களுக்கு என்கரேஜ் பண்ணும் தண்ணி அப்சர்வ் பண்ணக்கூடிய மாதிரி இம்ப்ரேமியபிள் சர்ஃபேஸ்களை போடுறதுக்கு. ஏன்னா புல்லுன்னு சொல்லிக்க தண்ணி வந்து அப்படியே கீழே போகும். இம்ப்ரேமியபிள் சர்ஃபேஸ்களும் பாவிக்கலாம். அப்படி இன்டர்லாக்கிங் செய்கிறேன்னு சொன்னாலும் தண்ணி கீழே ட்ரெயின் பண்ணக்கூடிய மாதிரி என்வாயர்மெண்டலி ஃப்ரெண்ட்லியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த ரூல்ஸ் இன்னும் எஃபெக்ட்டுக்கு வேற இல்லை. இன்னும் ஒரு பப்ளிக் கன்சல்டேஷன்லாம் இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். அல்லது பிடிக்கலைன்னு சொன்னால் உங்களை கவுன்சிலர்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க அல்லது இமெயில் பண்ணுங்க, இப்படி இதை நிப்பாட்ட சொல்லி. இதை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன? இந்த ரெயின் டேக்ஸ் நல்ல ஐடியாவா அல்லது கூடாத ஐடியான்னு சொல்லி நீங்கள் காமெண்ட் பண்ணுங்க பிலோ. மற்றது மறக்காமல் இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க. மற்றது இன்னொன்று எங்களோட யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க, தமிழ் ரியல்டர் GTA சொல்லி. அதில் நாங்கள் லாங் ஃபார்ம் வீடியோஸ் உங்களுக்காண்டி போட்டிருக்கிறோம்.